வெறும் 2900 ரூபாய்க்கு வாஷிங் மிஷின் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். வாஷிங் மிஷின் வெறும் 2900 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன்னு சொன்னா நம்புவீங்களா? இதெல்லாம் மேனுஃபேக்சர் ஆகுது நம்ம கோயம்புத்தூர்ல. வெறும் 1900 ரூபாய்க்கு கிரைண்டர் கொடுத்துருக்கோம் வித் இந்த 2 அட்டாச்மெண்ட்டோட. கிளாசிக் மிக்ஸி மாடல் வந்து உங்களுக்கு 2000 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். வந்து பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்துலேயே நீங்கள் வந்து ஒரு செட்டை துவைச்சு எடுத்துக்கலாம். சீரியஸாக சொல்கிறேன். நான் உட்காந்து கூட கட்டுறோம், எங்கேயுமே உடைய எதுவுமே ஆகாது, கால் வேணால் தூக்கி கட்டுக்குது. ஒயரு டைமரு எல்லாம் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி இங்கே ரெடியாக கம்ப்ளீட்டாக வச்சிருப்பாங்க. நேரம் மார்க் எந்த செய்யப்பட்டிருக்கோ அந்த செய்யப்பட்டு தான் நம்ம டேர்ன் பண்ணணும். ஆப்போசிட் திரும்ப கூடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா லெவல் கேஜி இப்போ வந்து ப்ராசஸில் இருக்குது. இந்த நாபை ஜஸ்ட் இப்படி வெளியே இழுத்துக்கோங்க, ஃபுல்லாக நீங்கள் சாச்சிக்கலாம். எல்லாத்துக்கும் வாரண்டி கார்டு கண்டிப்பாக நாங்கள் கொடுத்துருவோம். எல்லாம் ஹலோ வெல்கம் டு ட்ராலி மிஷன். ஸோ வீடியோ தோட வந்திருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இருக்க தேவி லக்ஷ்மி இண்டஸ்ட்ரி அப்படிங்கிற ஒரு மேனுஃபேக்சர் யூனிட் தான் வந்திருக்கோம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வெறும் 2900 கொடுத்துட்டு இருக்கேன்னு சொன்னால் நம்புவீங்களா? எனக்கு முன்னாடி அப்படியே கலராக விதவிதமாக அடுக்கி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாமே வாஷிங் மிஷினுங்க. அதாவது காம்பேக்டாக நம்ம வீட்டில் மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வாஷிங் மிஷின். ஃப்ராங்காக சொல்கிறேன், நான் 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்கு ஒன்று பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனால் இன்றைக்கி வரைக்கும் என் வீட்டில் அது நல்லா ஓடிட்டு இருக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாஷிங் மிஷின் மட்டும் இல்லாமல் கிரைண்டரு, மிக்ஸி, அந்த வாட்டர் பம்ப்லேருந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ். அதான் சொல்கிறேன் பாருங்களேன். அதாவது எல்லாத்துக்குமே ஒரு வாஷிங் மிஷின் வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2900 ரூபா ப்ரைஸ் இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. என்னென்ன மாதிரி வாஷிங் மிஷின்ஸ்லாம் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க, என்னென்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் பண்ணுறாங்க, நம்ம சேனலுக்கு என்ன மாதிரி எக்ஸ்க்ளூசிவான ஆஃபரில் கொடுக்குறாங்க அப்படின்னு கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பண்ணால் சப்ஸ்கிரைப் ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கேன். அதாவது ரொம்ப பெரிய விஷயம் நம்ம கோயம்புத்தூரில் பண்ணிட்டு இருக்கீங்க. நம்ம கோயம்புத்தூரில் பண்ணிட்டுங்க இந்தியா மட்டும் இல்லாமல் அப்ராடுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் இந்த ப்ராடக்ட்ஸ் போயிட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் மேனுஃபேக்சர் ஆகுது நம்ம கோயம்புத்தூரில். அதான் சொல்லுங்கள், நம்மளை பற்றி சொல்லுங்கள். எங்களோட கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா தேவி லக்ஷ்மி இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கும் பார்த்தீங்கன்னா சின்னவேடம்பட்டி அஞ்சுக நகர் ஏரிக்கரை பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. ஓகே. எங்களோட ஆஃபீஸ் இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா சங்கனூர் ரோட்டில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. டெலிவரி எல்லா ஊருக்கும் இருக்குது. ஆல் ஓவர் இந்தியா நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இதே ப்ரைஸ் தான். இதே ப்ரைஸ் நாங்கள் என்ன வீடியோவில் சொல்கிறோமோ அதே ப்ரைஸ் தான். ஓகே, ஸ்கிப் பண்ணால் கூட வாட்ச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ நம்ம வாஷிங் மிஷின் பற்றி சொல்லுங்க ஜி. நம்மளோட வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா 3 டைப்பில் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா 6 கிலோ ஒன்று, 8 கிலோ ஒன்று, 9 கிலோ ஒன்று பண்ணிட்டு இருப்போம். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் சொல்லுவாங்க. ஏன்னா அதுதான் கம்மியாக இருக்கும். நம்ம ஷோரூம் போனதுக்கப்புறம் தான் இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட கடைசி ஃபைனலோட ப்ரைஸ் நீங்கள் சொன்னாலும் இவ்வளோ தானா, இவ்வளோ சீப்பாக இருக்குது, அப்போ ஸ்டார்டிங் ப்ரைஸ் இதோட கம்மியாக இருக்கும். நீங்கள் அப்படி ஒரு சாக்கியம் என்ன சாக் சொல்லிடுறீங்க? நான் வந்து இப்போ அதான் சொன்ன மாதிரி 6 கிலோ, 8 கிலோ, 9 கிலோ நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நான் ஸ்ட்ரைட்டாக 9 கிலோட ப்ரைஸை சொல்லிடுறேன். எங்களோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு ஜிஎஸ்டியோட சேர்த்து 4543 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்குது. 9 கிலோ வாஷிங் கேஜி 9 கேஜி வாஷிங் மிஷின் 9 கேஜி உங்களுக்கு 4543 ரூபாய்க்கு கிடைக்குது. என்னங்க சொல்றீங்க? நீங்க அப்ப ஸ்டார்டிங் ஒரு இந்தியாவில் நீங்க தேடி பார்த்தாலும் எங்கேயுமே கிடைக்குது, இங்க கட்ட மட்டும் தான் கிடைக்கும். சரி, அப்ப ஸ்டார்டிங் வாஷிங் மிஷின் என்ன பிரைஸ்? ஸ்டார்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2900 பிளஸ் ஜிஎஸ்டியோட உங்களுக்கு ஆரம்பிக்குது. 2900 பிளஸ் ஜிஎஸ்டியோட உங்களுக்கு ஆரம்பிக்குது. ஸோ அது என்ன பிராண்ட், அது என்ன மிஷின் அது? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 6 கேஜி. ஓகே. இது 8 கேஜி. சேம் 3 கலர் வரும். 6க்கு 8க்கு பார்த்தீங்கன்னா வயலட், ப்ளூ, பிங்க் வரும். உங்களுக்கு கலரா நிறைய அடிக்க வச்சிருக்கீங்க அப்படியே. 9 கேஜியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் கலர் கிரீன் அண்ட் ஆரஞ்சு வரும். உங்களுக்கு கிரீன் அண்ட் ஆரஞ்சு, இது சூப்பரா இருக்கு. ஓகே, சரி. இப்போ அது ஒவ்வொரு கேஜிக்கு என்ன டிஃபரன்ஸ்? நிறைய அது வச்சிருக்கீங்களே. கேஜஸ் பார்த்தீங்கன்னா இப்போ 6 பார்த்தீங்கன்னா 3 செட் துணி போடலாம். 3 செட் துணி இதுக்குள்ள போட்டுடலாம். இப்போ ஒரு சிங்கிள் பர்சன், ஓகே, பேச்சுலர்னு சொல்லலாம். ஆமா, ஆக்சுவலா அது இந்த வாஷிங் மிஷின் எப்படி பயன்படுத்தணும் அதை ஃபர்ஸ்ட் சொல்லிருக்கீங்க. அதான் சொல்றேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் மெக்கானிசம் தான். இதுக்கு வந்து நிறைய சுவிட்சஸ் எதுவுமே உங்களுக்கு கிடையாது. ஓகே, நீங்க சின்ன பையனா இருந்தாலும் சரி, பெரியவங்களா சரி, யார் வேணா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூடி கொடுத்துருவாங்க. மேலே மூடுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள உங்களுக்கு ஃபேன் தெரியும். இது பேர் இம்ப்ளர்னு சொல்லுவாங்க. இதுதான் உங்களுக்கு வந்து துவைக்கிறதுக்கு அலசருக்கு எல்லாமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஓகே. திருப்பி இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இன்லெட் பைப் கொடுத்துருப்போம். ஓகே. இது வந்து அவுட்லெட் பைப்பு. ஓகே. இது தண்ணி உள்ள வரக்காண்டி, இது தண்ணி வெளியே போகிறக்காண்டி. இது வந்து பைப் கனெக்ஷன் பண்ணிக்கலாம். சில பேர் கேட்பாங்க பைப் கனெக்ஷன் தானே, இல்லை நம்ம குடத்துல கூட தண்ணி ஊற்றிக்கலாம் கேட்போம். தாராளமாக நீங்கள் குடத்துல கூட தண்ணி ஊற்றிக்கலாம். குடத்தை எடுத்து கூட மோண்டு ஊற்றிக்கலாம். கரெக்டாக ஊற்றிக்கலாம். ஓகே, அப்படியே சுவிட்ச் போட்டு ஆன் பண்ணி விட்டு வேலை முடிஞ்சு. பார்த்தீங்கன்னா நார்மல் ஒயர் தான் கொடுத்துருப்போம். நீங்கள் நார்மல் ஸ்பேஸ்லேயே குத்திக்கலாம். அதுக்கப்புறம் இதான் முக்கியமான விஷயம், டைமர். ஓகே. டைமர் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம், 10 நிமிஷம், 15 நிமிஷம் மட்டும் கொடுத்துருப்போம். ஓகே. நேரம் மார்க் என்ன செய்யப்பட்டிருக்கோ அந்த செய்ய மட்டும் நம்ம டேர்ன் பண்ணணும். ஆப்போசிட் திருப்பவே கூடாது. அப்போ எப்படி ஆஃப் பண்ணி கேட்டீங்கன்னா ஸ்விட்சை மட்டும் ஆஃப் பண்ணினாலும் போதும், ஆட்டோமேட்டிக்காக 0 வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக 0 வந்துடும். சூப்பர். சரி, இதில் எப்படி துவைச்சா இப்படி நல்லபடியாக அப்படியே ஃபுல்லாக வாஷ் ஆயிருமா? ஏன்னா பார்க்க சின்ன சைஸாக இருக்கு. அதான் நான் சொல்கிறேன், நீங்கள் 20,000 மிஷின் எடுத்தாலும் சரி, 25 மிஷின் எடுத்தாலும் சரி, அதோட இதை கம்பேர் பண்ணி பாருங்க. 100% நான் கேரண்டி தரேன். அதோட க்ளீன் பெட்டராகவே இது கொடுக்கணும் நான் சொல்கிறேன். க்ளீனு சீரியஸா? இல்லை, எனக்கு தெரியும். நானே வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு 3 வருஷமா. வீட்டில் அம்மா அப்பா வெளியே போயிட்டேன்னு வைங்களேன், ஒரு 10 துணி எடுத்து உள்ளே போட்டு நானே துவைச்சிட வேண்டியது. அதனால ரொம்ப சிம்பிளாக இருக்கும். கரெக்டுங்களா? ஓகே. இப்போ அதுக்கப்புறம் வந்துட்டு குவாலிட்டியில் எப்படி அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம். பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா
என்ன ஏதோ ஜாலியாக தூக்கி வீசிடுறீங்க. தாராளமாக இப்படிலாம் வீசக்கூடாது. பார்க்கலாம். நான் இப்போ போடுவேன், உடஞ்சிருச்சுன்னா போட்டிருக்கேன். இங்கே பாருங்க பார்த்தீங்கன்னா எதுவுமே ஆகலை. இங்கே பாருங்கள் தெரியும். ஸோ சீரியஸாக சொல்கிறேன், இப்படி பண்ணும். எது ஆகலையா? எந்த எடிட்டிங் எதுவுமே கிடையாது. இதே மெட்டீரியல் தான் நாங்கள் வந்து ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல்லாக இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்க கரெக்டுங்களா? ஃபைபர் வேணா இன்னொரு செக்கப் வேணா பாருங்க. நான் உட்காந்து கூட கட்டுறோம், எங்கேயுமே உடைய எதுவுமே ஆகாது. கால் வேணா தூக்கி காட்டுக்கிறேன். என்ன ஏதோ ஸ்டூல் மேலே உட்கார்ற மாதிரி ஜாலியாக உட்காந்துருக்கீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் பயங்கரமாகவே நாங்கள் கொடுத்துருப்போம். ஓகே ஓகே. அதோட குவாலிட்டின்னு சொல்கிற பர்ஃபார்மன்ஸ் அதோட பயங்கரமாக இருக்கும் கரெக்டுங்களா? ஓகே. ஸோ இது வந்து பேஸ் மாடல், அதான் 2900 சொன்னது. சேம் எல்லாமே அதே மாதிரி தான். ஓகே. ஏன்னா என்னன்னா கேஜஸ் மாறும் உங்களுக்கு. கேஜஸ் மாறும் கரெக்டுங்களா? இப்போ வந்து இது பேச்சுலருக்கு, ஃபேமிலி மேனுக்கு இருந்தால் நீங்கள் 9 kg சூஸ் பண்ணலாம், இல்லை 8 kg சூஸ் பண்ணலாம். ஓகே ஓகே ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்துலேயே நீங்கள் வந்து ஒரு செட்டை துவைச்சு எடுத்துக்கலாம். இதில் என்ன எச்சா சுவிட்ச் மாதிரில வருது? 9 kgல பார்த்தீங்கன்னா இது வந்து பஸ்ஸர் டைப்பில் கொடுத்துருப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா 0 வந்தால் ஆஃப் ஆயிரும். இது வந்து பார்த்தா உங்களுக்கு இண்டிகேட் பண்ணும், லைட்டும் சவுண்டும் வரும் உங்களுக்கு. மிஷின் நிக்க போகுது அப்படின்னு நம்மள சவுண்ட் வரும். பரவாயில்ல. அதுதான் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்களா? ஆமா ஆமா. அவதான் அப்போ டி ஏதோ சவுண்ட் வந்துருந்துச்சு, அதோட சவுண்டு தான் அது கரெக்ட்டுங்களா? அதே சூப்பர் சூப்பர் சூப்பர். ஸோ இதுதான் நம்ம கிட்ட வாஷிங் மிஷின் கலெக்ஷன் கரெக்ட்டுங்களா? ஒவ்வொரு கேஜி என்னென்ன ப்ரைஸ்னு சொல்லிருங்க. அதான் நான் சொன்ன மாதிரி 6 kg பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2900 + ஜிஎஸ்டியோட நாங்கள் தரோம். 2900 + ஜிஎஸ்டி. ஓகே. 8 kg பார்த்தீங்கன்னா 3500 + ஜிஎஸ்டியோட நாங்கள் கொடுத்துட்டோம். 3500. ஓகே. 9 kg பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஜிஎஸ்டியோட சேர்த்து உங்களுக்கு 4549 ரூபாய்க்கு நாங்கள் தந்துட்டு இருக்கோம். அவ்வளோதானா? அவ்வளோதான். சூப்பருங்க சூப்பருங்க சூப்பருங்க. இந்த கம்மி விலையில எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் எங்கே இந்த குவாலிட்டிக்கும் இந்த ப்ரைஸுக்கும் யாருமே தர முடியாது. ஆல் ஓவர் இந்தியாவில் சரி, வேர்ல்டு ஃபுல்லாக தேடினாலும் சரி. எப்படி நீங்களே சொந்தமாக தயாரிக்கிறக்காண்டி அந்த ப்ரைஸ் கொடுக்க முடியாது கரெக்ட்டுங்களா? நாங்களே ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறது, ஒவ்வொரு பாட்டும் வந்து நாங்களே மேனுஃபேக்சர், கடையில் எங்கேயுமே நாங்கள் வாங்குறது கிடையாது. எனக்கு இதெல்லாம் முடிச்சுட்டு மேனுஃபேக்சர் பண்ணுறதை காட்டுங்க ஒரு வாட்டி. தாராளமாக காட்டுறோம். சில கம்பெனியில் வந்துட்டு காட்ட மாட்டாங்க, வீடியோவில் மட்டும் பேசிட்டு அவங்க என்ன உள்ள என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஆனால் நாங்கள் எல்லாமே ஓப்பனாகவே காமிச்சிடறோம். பார்த்துருவோம், அதையும் பார்த்துருவோம். அதுவே உங்களுக்கு நம்பிக்கை தாராளமாக நீங்கள் ஃபேக்ட்ரி கூட வாங்க, தாராளமாக கூப்பிட்டு என்ன எப்படி செய்கிறாங்க நீங்கள் தாராளமாக கண்ணால் பார்த்தே வாங்கிக்கலாம் கரெக்டுங்களா? சூப்பர். அடுத்து என்ன ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? அடுத்தது இது மட்டும் தான் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்து 6 சில பேர் வந்துட்டு எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கேஜஸில் வேணும், 10 kgsல கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 11 கிலோ நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். 11 கிலோ 11 kg வாஷிங் மிஷின் 12 kg வாஷிங் மிஷின் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸில் இருக்குது, தயாரிச்சிருக்காங்க. அதுக்கு முழுசாக கம்ப்ளீட் ஆனோடனே உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் டெஃபினட்டாக அடுத்த வீடியோவில் அப்போ இதோட அது இன்னும் பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டு குவாலிட்டியில் 11 kg மிஷின் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சூப்பர் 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 சூப்பர்ண்ணா. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரைண்டர் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக்ஸி பண்ணிக்கிட்டு இருக்கோம். மிக்ஸியில் என்ன ப்ரைஸ் வருதுங்க? மிக்ஸிலாம் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் கடையில் போய் கேட்டாலும் காப்பர் காயில் இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியில் எங்கேயுமே கிடைக்காது. நாங்கள் 3 ஜாரோட கொடுத்துட்ருக்கோம். ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள காயில் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காப்பர். இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காப்பர். பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 18,000 வாட். 18,000 ஆர்பிஎம்ல உங்களுக்கு ரொட்டேஷனில் இருக்கும். சூப்பர் சூப்பருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 ஜார் கம்பல்சரியாக வந்துடும். பெரிய ஜார், நடு ஜார், இன்னொன்று வந்து ஸ்மால் ஜார். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே எங்கே கேட்டாலும் தாராளமாக வந்துட்டு உங்களுக்கு 3000 ரூபா, 3500 சொல்லுவாங்க. எங்களோட ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டியோட சேர்த்தே நாங்கள் 2000 ரூபாய்க்கு நாங்கள் தரோம். 2000 ரூபாய்க்கு இந்த மிக்ஸி வெறும் 2000 ரூபாய்க்கு. சூப்பருங்க சூப்பருங்க. அடுத்து இது என்னதுங்க? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரைண்டர். ஓகே. கிரைண்டரில் பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 டைப்பில் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று வந்து ஆர்டினரி டேபிள் டாப்னு சொல்லுவாங்க. அப்புறம் இப்போ இருக்கிற மாடல் டில்ட்டிங். ஓகே. இதில் நீங்கள் ஏதாவது ஸ்பெஷல் வச்சுருக்கீங்க கேட்கலாம். ஸ்பெஷல் வச்சுருக்கோம். என்ன ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் தான். என்ன ப்ரைஸ் கொடுக்க போகிறீங்க? நீங்கள் அதான் நான் சொன்ன மாதிரி நினச்சி பார்க்காததுக்கு ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். இது வந்து டேபிள் டாப்னு சொல்லுவாங்க. 2 லிட்டர் கெப்பாசிட்டியில் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு 2 கல்லோட வரும். இதோட அட்டாச்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவதோ சப்பாத்தி மாவு பேசுகிறதோ உங்களுக்கு கூடயே நாங்கள் கொடுத்துருவோம். ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம் எல்லாத்துக்கும் வாரண்டி கார்டு கண்டிப்பாக நாங்கள் கொடுத்துருவோம் எல்லா ப்ராடக்ட்டுக்கும். இதுக்கு மட்டும் எங்களோட எல்லா ப்ராடக்ட்டுக்கும் நாங்கள் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலுமினியம் இருக்குது, காப்பர் இருக்குது. உங்களுக்கு 20 நிமிஷத்துல மாவு வந்து அரைச்சு கொடுத்துரும். ரொம்ப இந்த சில கிரைண்டர்லாம் வந்துட்டு அரை மணி நேரத்துக்கு மேலாகோ அரை மணி நேரம் இது அந்த மாதிரியே கிடையாது. உங்களுக்கு 20 நிமிஷத்தில் உங்களுக்கு அரைச்சு கொடுத்துரும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெறும் 1900 + ஜிஎஸ்டியோட நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 1900 + ஜிஎஸ்டியில் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது அட்வான்ஸ் மாடல்னு சொல்லுவாங்க, டில்ட்டிங் மாடல். சேம் அதே மாதிரி கான்செப்ட் தான் இதுவும்.
உங்களுக்கு அடிஷனலாக 2 கிட்டு கொடுத்துருவோம். தேங்காய் துருவது சப்பாத்தி மாவு பிசைது நாங்கள் கொடுத்துருவோம். அதே மாதிரி இது வந்து 2 லிட்டர் கெப்பாசிட்டி 2 கல்லோட வந்துடும். இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சில இதில் வந்து மாவு எடுக்கிறதுக்கு கைவிட்டு எடுப்பாங்க, இல்லைன்னா கழுவுறதுக்கு வந்து ட்ரம்மே கழட்டி எட்டு போகிற இருக்கும். அது வெயிட்டாகவும் இருக்கும். இது வந்து அந்த பிரச்சனையே இருக்காது. இங்கே சைடில் நாபு இருக்கும் உங்களுக்கு. இந்த நாபை ஜஸ்ட் இப்படி வெளியே இழுத்துக்கோங்க, ஃபுல்லாக நீங்கள் சாய்ச்சிக்கலாம். சூப்பருங்க. ஃபுல்லாக சாய்ச்சினாலே போதும், உங்களுக்கு மாவு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்லைட் ஆகி வந்துடும். இது உங்களுக்கு ஈஸியாக கழுவுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கரெக்டுங்களா? அதே மாதிரி இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி தான் ரொம்ப சீப்பஸ்ட் ப்ரைஸாக தான் நான் கொடுப்போம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு 2850 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து டில்ட் கிரைண்டர் கிரைண்டர் உங்களுக்கு 2850 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட கொடுத்துட்ருக்கோம். எங்கேயுமே கிடைக்காது நான் சொன்ன மாதிரி. ஓகே, எங்களோட ப்ராடக்ட் எல்லாமே பார்த்தீங்க. இப்போ வந்து எப்படி அது மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு லைன் பை லைனாக காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, ஃபஸ்ட்டு செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வைண்டிங் செக்ஷனு. இப்போ வந்து ஒரு ஆப்ஜெக்ட் மூவ் ஆகிறதுக்கு கண்டிப்பாக வந்து மோட்ரு தேவை. இப்போ அந்த ப்ராசஸ் தான் இங்கே போயிட்டுருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா வைண்டிங் ஒயர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அலுமினியம் ஒயர், காப்பர் ஒயர் எல்லாமே இங்கே தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இது ஒவ்வொரு செக்ஷனும் எல்லாமே அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு செக்ஷனுமே இங்கே அதான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு செக்ஷனில் பார்த்தோம் எப்படி வந்துட்டு காயில் கட்டினாங்கன்னு பார்த்தோம். அடுத்த ப்ராசஸ் என்ன பார்த்தீங்கன்னா இப்படி தான் அவங்க ஃபினிஷ் பண்ணி வச்சுருப்பாங்க. அடுத்தது வந்து செகண்ட் செக்ஷனுக்கு வரும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வார்னிஷ் ஊற்றிட்டு உங்களுக்கு வந்து காய வைப்பாங்க. எதுக்கு வார்னிஷ் ஊற்றி காய வைக்கிறாங்கன்னா இந்த உள்ளே இருக்கிற கம்பிலாம் வந்துட்டு வெளியே பிரிஞ்சு வராமல் இருக்குது. அதை கட்டி நல்லா டைட் பண்ணி சும்மா நம்ம எப்படி கம் ஊற்றி ஒட்ட வைக்கிற மாதிரி வார்னிஷ் ஊற்றி டைட்டாக ஒட்ட வைப்பாங்க. இது வந்து அடுத்தது அப்படியே மூவ் பண்ணி போனோம்னா மோட்டர் செக்ஷனுக்கு வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரோட்டரில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு முழுசாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஃபேன்லாம் அடித்து உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் மோட்டர் ரெடி ஆயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டிங். இது வந்து எதுக்காக வச்சுருக்காங்க, டெஸ்டிங் ஓட்டுவாங்க. டெஸ்டிங் ஓட்டிட்டு எத்தனை ஆம்ஸ் வருது, கரண்ட் அடிக்குதான் எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறம் தான் அடுத்த ப்ராசஸுக்கு வந்து மூவ் பண்ணுவாங்க. ஓகே, அடுத்தது இங்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா பாட்டம் செக்ஷன் சொல்லுவாங்க. பாட்டம்னா வந்துட்டு வாஷிங் மிஷின் கீழே வர பாட்டு தான். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயரு, டைமரு எல்லாம் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி இங்கே ரெடியாக கம்ப்ளீட்டாக வச்சுருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாடி செக்ஷன். பாடி வந்து பார்த்தீங்கன்னா பாட்டமில் எல்லாம் ஃபினிஷ் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கு தான் சொன்ன மாதிரி மோட்ரு உள்ளே இருக்கிற ஃபேன் எல்லாமே கம்ப்ளீட்டாக இப்படி தான் கம்ப்ளீட்டாக இப்படி தான் மாட்டி உங்களுக்கு இப்படி தான் அசம்பிள் பண்ணி வச்சுருப்பாங்க. ஓகே, இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 50% இருக்குது. இதுக்கப்புறம் என்ன பண்ணால் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்துட்டு பாடி நான் சொன்ன மாதிரி பாட்டமும் பாடியும் செட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வாட்டர் டெஸ்ட் பண்ணாங்க. வாட்டர் டெஸ்ட் எதுக்கு பண்ணாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயாச்சும் லீக்கேஜ் வேறு எங்கேயா கரண்ட் அடிக்குதான்னு எல்லாம் டெஸ்ட் பண்ணி தான் உங்களுக்கு வந்து பேக்கிங்கே ரெடி ஆகும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வாட்டர் டெஸ்ட்டுக்காக இருக்குது. வாட்டரில் இது வந்து ஓகே எல்லாம் கரெக்டாக ஓகேவாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பேக்கிங் ஆகி டிஸ்ட்ரிபியூட் ஆகும். ஓகே, வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9 kg மட்டும் காமிச்சிருந்தேன். அதில் வீடியோ என்ன இருந்தால் 11 kg உங்களுக்கு காட்டுறேன், ரெடி ஆகிட்டு இருக்கு, ப்ராசஸில் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பண்ணிகிட்டு இருக்க வந்து சர்க்கிள் ஷேப்பில் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும். அது எப்படி இருக்குன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 11 kg இப்போ வந்து ப்ராசஸில் இருக்குது. உங்களுக்கு ரெடி ஆனோடனே நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஸும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃபேன், அது பேர் இம்ப்ளர்னு சொல்லுவாங்க. அது நல்லா உங்களுக்கு பெருசாக போட்டிருக்கோம். உங்களுக்கு துணியும் அதிகமாக போட்டுக்கலாம். பர்ஃபார்மன்ஸும் பயங்கரமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸும் பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இதில் என்ன ப்ரைஸ் பெஸ்ட்டாக கொடுக்குறோமோ அதே மாதிரி உங்களுக்கு இது பெஸ்ட்டாக நாங்கள் தருவோம். வீடியோட ஃபேனாக மாட்டாங்க. அதாவது இந்த வீடியோ ஃபுல்லாக முழுமையாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த வாஷிங் மிஷினோட ப்ரைஸ் 2900 ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 6 கிலோ 8 கிலோ 11 கிலோ கூட புதுசாக மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லாத்துக்கும் ஒரு டவுட் வந்திருக்கும். அதாவது ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுற நம்ம காமிச்சிட்டோம், இருந்தாலும் மக்கள் கேட்குற ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன மாதிரி வாரண்டி பேஸில் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா வாஷிங் மிஷினுக்கு என்ன வாரண்டி, அதே மாதிரி கிரைண்டர்னா என்ன வாரண்டி, மிக்சியில் என்ன வாரண்டி, ஓப்பனாக சொல்லிடுங்க. எங்களோட ப்ராடக்ட் எது எடுத்தாலும் சரி எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து கம்பல்சரியாக 1 year நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். 1 year முடிஞ்சாலும் கவலைப்படாதீங்க, நாங்கள் தாராளமாக சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். சர்வீஸ் அது லைஃப் லாங் சப்போர்ட் சர்வீஸ் சப்போர்ட் சர்வீஸ் நாங்கள் பண்ணிட்டு கொடுப்போம். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பப்போ சில கஸ்டமர்ஸ் ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம்னாலும் கொண்டு வந்தாலும் மாற்றிக்கலாம். சின்ன கையோட சரி, பெரிய ப்ராப்ளம் எந்த ப்ராப்ளம் மாற்றிக்கலாம். கரெக்டுங்களா? சரி, இதெல்லாம் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது ஒருத்தங்க? அதாவது இந்த வாஷிங் மிஷின் எப்படி வாங்குறது, இந்த மிக்சி எப்படி வாங்குறது, இந்த கிரைண்டர் எப்படி வாங்குறது? இப்போ வந்து கோயம்புத்தூர் இருந்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து ஃபேக்ட்ரி வந்து விசிட் பண்ணி பார்த்தே பார்க்கலாம். நீங்கள் அதர் டிஸ்ட்ரிக்டாக இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஹாய் மட்டும் போட்டால் போதும். எங்களோட ப்ராடக்ட்ஸோட அத்தனை டீட்டெயில்ஸும் இருக்கும். கால் பண்ணிங்கன்னா எங்களோட ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க எப்படி வாங்கலாம், எப்படி
நாங்கள் அனுப்புறது எல்லாமே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அதாவது என்ன விஷயம் அப்படின்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரி வச்சிருக்காங்க, அதோட மேப் லொகேஷன் கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி பார்த்து கூட வந்து பார்த்தீங்கன்னா லைவாக எப்படிலாம் மேனுஃபேக்சரான்னு பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் உங்கள் வீட்டிலே உட்காந்து இவங்க நம்பர் கொடுக்குற டெலிவரி பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாமே டெலிவரி பண்ணிட்டு இருக்கேன். டெலிவரி சார்ஜஸ்லாம் இருக்கா? டெலிவரி சார்ஜஸ் இருக்கும், அது பேசிக்காக இருக்கும். ஏன்னா ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, மேனுஃபேக்சர் பண்ணுற ப்ரைஸுக்கே கொடுத்துட்ருக்காங்க. அதான் விஷயம். டெஃபினட்டாக இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து ஸ்க்ரோலிங் நம்பர் தான் கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலையும் கொடுத்துருக்கேன், கையில் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வீடியோ சந்திக்கிறேன். அண்டர் தி சி பேர் டாடா.